ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஜிங்காலாலா கேமிங். நேற்று வீடியோ போடல, இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். வேர்ல்டு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் கேம் கேமிங் ஹேண்ட்லே ஒன் ஹேண்ட் கேமிங் ரெண்டு கை வச்சு ஆடுறது பார்த்துருப்பீங்க. இதில் ஒரே ஒரு கை வச்சு ஆடுறது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு ஹேண்ட் தான் ஃபுல்லாக ஆடிருக்கிறாரு. ஜெயிக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. இது ஆடினது வந்து நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு தான். நான் தான் ஆடினது. அது எனக்கே தெரியாமல் நான் இது போட்டுட்ருக்கேன், அதாவது ரெக்கார்டிங் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் முன்ன பின் தான் இருக்கும், ஆனால் ஹெட் ஷாட் அது மாதிரி தெரியும். கிளார் அடித்தது கொஞ்சம், அதாவது இப்போ ஆகிடுச்சா, இனிமேல் ஆகிடும் பாருங்கள். தலைவர் செம்மி அடிக்கிறாரு பாருங்கள். நான் தான் அது அடிக்கிறது, ஆடுறது ஃபுல்லாக நான் தான் ஒன் ஹேண்டில் ஆடுறேன். சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே. அப்போலாம் நான் ஒன் ஹேண்டில் தான் ஆடினேன். இப்போ நான் ஒன் ஹேண்டில் ஆடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒன் ஹேண்டில் வந்திருக்கு பாருங்கள் எப்படி ஆடிருக்கேன்னு. இவர் என்ன நாக் பண்ணுறவரா இல்லை ஓடலாம் நாக் பண்ணுறான் சரி அப்படின்னு சொல்லிட்டு கை வேறு வெளியேற ஆரம்பிச்சிச்சு. இப்படியும் பண்ணுறதுக்கு கையை வெளியே ஆரம்பிச்சிச்சு. நம்ம தலைவர்கள்லாம் முடிச்சாங்க, விட்டரி ஆகிடுச்சு. அவ்வளோதான் காய்ஸ், முடிஞ்சிச்சு காய்ஸ். இந்த ஒன் ஹேண்டில் ஆடுறது வியூஸே போக மாட்டேங்குது காய்ஸ். இந்த வீடியோ நல்லா வியூஸ் போக நம்புகிறேன் காய்ஸ். ப்ளீஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ், ப்ளீஸ் பண்ணுங்கள். அப்புறமா பார்க்கலாம். ஆடிக்கொண்டே இருக்கலாம். ஆடலாம் பாருங்கள். சூப்பராக ஆடிருக்கேன் பாருங்கள். நீங்களே ஹீரோயிக்கில் தான் இருக்கேன். பார்க்கலாம். ஓடிக்கொண்டே இருக்கலாம், ஓடிக்கொண்டே இருக்கலாம், ஓடலாம். போயிடுச்சு, உள்ளே பூந்தாச்சு. எகிரி குதிச்சு போய் அடிச்சிருவான் என்ன பாருங்கள். அடிப்பான் குளோவால் போட்டு ஓட்டுருவேன் நான் இந்த பக்கம். அன்லாக் பண்ணி என்னோட பவரை போட்டு ஓடு. அங்கே இருக்கிறவன் எனக்கு கொஞ்சம் அடிப்பான். கொஞ்சம் வச்சோன்னே எப்படி ஓடணுன்னு இங்கே நான் இவனை அடிப்பேன். ஒன் ஹேண்டில் எவ்வளோ ஆடுறதுக்கு எவ்வளோ டச்சு வேறு விட்டு போச்சு கைஸ். எனக்கு பின்னாடி வேறு அடிச்சிட்டாங்க கைஸ். இதுதான் கைஸ், என்னால் முடியல கைஸ். டச்சு விட்டு போயிடுச்சு கைஸ். ரொம்ப நாளாக இல்லை கைஸ். இப்போ முன்னாடி போகலான்னு நினச்சா முடிச்சிடுவான் என்ன. டெசர்ட்டிகள் வச்சுருக்காங்க, முடிச்சு விட்ருவான். அவள்தான், என்ன பண்ணுறது கைஸ், முடிஞ்சிச்சு அவள்தான். சரி பார்க்கலாம். நம்ம தான் விடவே மாட்டோமே. இந்த பொண்ணு என்ன ஆடுது, என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். டெசர்ட்டிகள் ஒரு ஷாட் அடிமா கண்ணே. ஐயோ ஏன்னா இந்த பொண்ணு ஹீரோயிக்கில் இருக்குது போல். ரேங்க் இல்லை, மண்டைனா போடுனுக்குது. அந்த மண்டை எறா கைப்புள்ள பிங்கி கன். சரி, பிங்க்கு கன், அதாவது பிங்கியா என்ன, இந்த கன்று பேர் என்னதோ ஒருமே. சரி, அப்புறமா அதெல்லாம் பார்க்கலாம் கைஸ். பாருங்கள், மரணம் அடி விட போகுது பாருங்கள். இப்போ கட் பண்ணி போட்டேன். அது ரொம்ப போர் அடிக்கும், ரொம்ப நேரம் ஆகும். பாருங்கள், போட எதுவும் செல்ஃபி அமௌண்ட் போடுறான். போ வா. வேறு 20% தான், 10% தான் இருக்குது கைஸ். என்ன பண்ணுறது சொல்லுங்களேன். இதுவே நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் அப்லோட் பண்ணோன்னே நான். பாருங்கள், இங்கேருந்து ஒரு ஹெட்டு வேறு லெவலில் பாருங்கள் கைஸ். இதுக்காகவே சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ், ப்ளீஸ் கைஸ். பண்ணுங்கள். ஆடலாம், ஆடிக்கொண்டே இருக்கலாம். ஆடலாம். லெவல் 3 ஹெல்மெட் வேறு முடிஞ்சிச்சு கதை. நீங்கள் பாருங்கள். இவனை ரிவ்யூ எதுக்கு பண்ணலன்னா, அங்கே 2 பேர் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் நடக்கும் பாருங்களேன். என்ன பாருங்கள், நீங்களே கிட்ட கொண்டு வந்தாச்சு. கேமராவை கொஞ்சம் மேலே எனக்கு கேமராவும் பிடிச்சிட்டு இதுவும் கேம் ஐடியாவும் பண்ணிவிட்டு எப்படி இருக்க முடியும் சொல்லுங்களேன். அந்த எல்லோரும் செத்துருவாங்க நம்ம டீமில். நான் மட்டும் தான் இருப்பேன் இந்த டீமில். அவங்க அடிக்கலாம் இதில் வச்சுட்ருவான். எனக்கு வேறு மிட்கிட் வேறு இல்லை. எவ்வளோ பெர்சன்டேஜில் தப்பிச்சேன் பாருங்கள் கைஸ். மிட்கிட் வேறு இல்லை கைஸ். நான் இது அது அலாக்கு இது போடுற அலாக்கு போடாச்சு. பாரு அடி 35 தான் போகுது. எங்கே அடி விடுது பாரு, தெரியல. இந்த பக்கம் வந்துட்டுருவான் ஒருத்தன். இல்லை, மேலே பேர் 2 மேலே தான் இருப்பாங்க ஒருத்தனாக்கு. எதுக்கு நான் இந்த பக்கம் அடிக்கிறதுக்கு வந்தேன் போல். மறந்துச்சு காய்ஸ். பாருங்கள். மெடிக்கெட் போட்டுனுக்குறான் பையன். இந்த பக்கம் வருவான்னுச்சேன். இந்த பக்கம் வரல. பக்கம் வருவான். இந்த பக்கம் போனால் அங்கே பார்த்தேன், வீட்டு பார்ப்பேன். இல்லை, வரல. சரிடா, வரலடா அப்படின்னு வாங்குறது. ஜோன் வந்துச்சு. ஜோன் வந்தால் நம்ம என்ன பண்ணோம், ஓடணும். ஓடிக்கொண்டே இருப்போம். ஓடிக்கொண்டே இருப்போம். இங்கே மெடிக்கெட் கச்சிச்சுன்னு போட்டால் அவனை சுட்டுட்டு வந்துங்க.
அவன்கிட்ட ஃபுல் லைஃப் இருக்குது. ஒரே ஒருத்தன் தான் அங்கே வந்தான். நான் கேட்டேன் எத்தனை பேர் மச்சான் அங்கே வந்தானுங்க அப்படின்னு கேட்டால் ஒரே ஒருத்தன் தான்டா அப்படின்னா. எத்தனை பேர் மச்சானா இல்லை எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஒருத்தன் நாக் பண்ணிட்டேன். என்கிட்ட இது க்ளோவால் இல்லைன்னா ஒருத்தன் நாக் பண்ணிட்டு இன்னொருத்தன் முடிச்சிட்டாங்க. தலைவரை முடிச்சிட்டாங்களே ஜோட்டா கேரக்டர் எடுத்துருக்கான். சரி பரவாயில்ல விடு M18 எடுத்துக்கோ. எடுத்துக்கோ. அப்படி வாய்லாம் வலியுது காய்ஸ். என்ன பண்ணுறது, பேசினே தான் இருக்க வேண்டியது நம்மளுக்கு, அதானே வேலை. வாங்க கட் பண்ணி கொண்டாடும். பாருங்கள், ஓடலாம் ஓடிக்கொண்டே இருக்கலாம். போ. அதோ அங்கே இருப்பாங்க கைஸ். அங்கே போய் பார்க்கலாம் கைஸ். வாங்க கைஸ் போகலாம் கைஸ். அப்படியே இங்கே ஒருத்தர் இருப்பான், செம்மையாக ஆட்டம் காமிப்பான். நம்ம எல்லாருக்குமே ஆட்டம் காமிப்பான். நம்ம எல்லாருக்குமே பாருங்கள் உள்ளே இருப்பாங்க. உள்ளே இருந்து அந்த பொண்ணு பக்கத்தில் போய் நான் இருப்பேன். அந்த பொண்ணு ஒருத்தன் ஓடி வந்தோடனே அந்த கண்ணை எடுத்து அடிக்கலான்னு பார்த்தா செவுத்துலேயே போட்டுரும். அதனால் போயிட்டு ஒரு ஷாட் செம்மையாக வச்சிட்டேன். ஒரு ஷாட்டு போனேன் உள்ளே போய் இறங்கு முடியலன்னு சொல்லி வெளியே வந்து ஒரு ஷாட்டு அடிச்சு வச்சம்பர். ஒரு அடி மரணடியே அடித்தோடனே போயிட்டேன். ஒன் ஹேண்ட் கேம் ரொம்ப நாள் ஆச்சு இப்போ கைஸ் ஆடி. அதனால தான் கைஸ் வரமாட்டேங்குது. இல்லைனா நான் ஆடிப்பேன். இங்கே ஒரு அடிச்சிடுவான் என்ன. இந்த இடத்துல இல்லை, வேறு ஒரு வீட்டில், அந்த வீட்டில் போகலாண்டா, சுற்றின்னு போகலாண்டா. அவன் பார்த்துட்ருப்பான் போல். சுற்றின்னு போகலாண்டா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு போவேனா மூச்சிட்டான் தான் சொல்ல வேண்டியது. இதுதான் வாரி பாருங்க. போவேன். அங்கே இருக்கான், மேலே இருக்கான். ஒரே அடி எப்படி அடித்தான்னு தெரில. 8 கூட விடலை காய்ஸ். பாருங்கள், நார்மலாக தான் கில்லு. 2 பேர் இருக்குது பாருங்க காய்ஸ். பாருங்கள் இந்த பொண்ணை இல்லை அங்கே போ தாவு அப்படியே இப்போ பாருங்க. இவனும் இல்லை தாவு. இந்த பொண்ணு என்ன தான் புந்தோ போச்சே. அதுதான் பையாடே. ஐயோ போச்சா எகிருவான் பாரு. ஒரு எகிரிப்போ அங்கேருந்து இப்பறா ஒரு ஷாட் அங்கேருந்து ஒருத்தன் வச்சுருவான். நெட் இல்லை, நார்மல் ஷாட் தான் வச்சுருவான். இப்போ லாஸ்ட்டு மேட்ச் காய்ஸ். யார் ஜெயிக்கிறான்னு பாருங்கள். எடுத்தாச்சு. அப்புறம் மேட்ச்சு டக்குன்னு முடிச்சிடும் காய்ஸ். பாருங்கள். ரீலோட் பண்ணிக்கோ. பண்ணியாச்சு. போங்க ஆடலாம். ஆடிக்கொண்டே இருக்கலாம். போடா. ஐயோ போட. அட்ரா டேய். அங்கே இருக்கிறான் பாருங்க. இங்கே வந்துடுவான் இந்த பக்கம். ஃப்ரீயாக டிஜே அலாக்கு வேணும்னா சொல்லுங்கள் கைஸ், நான் பண்ணுறேன். ஃப்ரீயாக டிஜே அலாக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஒரு வீடியோ பண்ணுறேன். அது கண்டிப்பாக வரும். எனக்கும் வந்திருக்கு. இவனை நான் அடிச்சிட்டேன். அங்கே பாருங்கள், நான் அப்படியே இங்கே இருக்க மாட்டான் அப்படின்னு நினச்சி நான் அப்படி போகலாம். இங்கே தான் போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. நீங்களே சொல்லுங்கள், ரீவைண்ட் பண்ணி நீங்களே பாருங்கள். அங்கேருந்து அடிச்சிட்டான். அப்புறமா அந்த கில்லை நான் அடிக்கலாம். அங்கேருந்து அடிச்சிட்டான். அவள் தான் கைஸ். அவனே அடிச்சிட்டான். முடிஞ்சிச்சு கைஸ். அவள் தான் கைஸ். Thank you for seeing guys. Bye. See you in another video. Bye.